Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா cheesy onion rings பண்ண போறோம். அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். நான் ஒரு ஆனியன் எடுத்து வச்சுருக்கேன். ஆனியன் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம பஜ்ஜி போடுறோம்ல, அதை விட கொஞ்சம் திக்காக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ செப்ரேட்டாக எடுத்து வச்சுருங்க அந்த ரிங்லாம். சீஸ் வந்து நார்மல் ப்ராசஸ் சீஸ் வாங்கக்கூடாது. இதுக்கு வந்து மொசரல்லா சீஸ் தான் வாங்கணும். அதுதான் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த ஆனியன் ரிங்ஸ்க்கு. இந்த மாதிரி சின்னதாக ஸ்லைஸ் கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆனியன்ஸ் ரிங்ஸ் நடுவில் மொசரல்லா சீஸ் வச்சு கவர் பண்ணிவிடுங்க ஃபுல்லாக. நான் எப்படி பண்ணுறேன்னு பார்த்துட்டு அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிடணும். இப்போ நம்ம வந்து அவுட்டர் கோட்டிங் எப்படி வீட்டிலே பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து 3 டீஸ்பூன் மைதா எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் வந்து சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, சும்மா லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாகலாம் வேண்டாம், அவ்வளோதான். இன்கேஸ் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா முட்டை, மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் அவுட்டர் கோட்க்கு ரெடி பண்ணிக்கலாம். அவுட்டர் கோட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பிரெட் கிராம்ஸ் பண்ணணும். பிரெட் கிராம்ஸ் வந்து ஒரு 5 எடுத்திருக்கேன் ப்ரெட்டை. அதை நம்ம இந்த மாதிரி பவுடர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கணும். ஸோ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஆனியன் சீஸ் ரிங் வந்து அந்த நம்ம மிக்சரில் போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு பிரெட் கிரம்ஸில் போட்டு டிப் பண்ணி எடுங்க. ஒரு 2 டைம்ஸ் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக செட் ஆகிடும். நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு 30 மினிட்ஸ் ஃப்ரீசரில் செட் பண்ணிவிடுங்க. எதுக்காக நம்ம ஃப்ரீசரில் செட் பண்ணுறோன்னா, நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது அந்த பிரெட் கிரம்ஸ்லாம் வந்து தனித்தனியாக வராமல் அப்படியே செட் ஆகிடும். சாப்பிடவும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸ்லோலே வச்சுருக்கணும். ஒரு 5 to 7 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணணும். அது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அப்போ நீங்கள் வந்து எடுத்துடலாம்.
ஃபைனலாக சீஸி ஆனியன் ரிங்ஸ் ரெடி. செம்மையாக இருந்துச்சு, நல்லா சீஸியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த சீஸ் பிடிக்கிறவங்களுக்கு இந்த டிஷ் ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த டிஷ் உங்களுக்கு பிடிக்கும். பார்க்கவே அமேசிங்காக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.